பசிக்குதுடி, போய் சமைக்கலாம்ல. உனக்கு சாதா பூரி வேணுமா ஸ்பெஷல் பூரி வேணுமா? சாதா பூரினா என்னடி? 2 நாளைக்கு முன்னாடி சுட்டது. அப்போ ஸ்பெஷல் பூரினா? அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி சுட்டது. எனக்கு பூரியே வேணாண்டி, சப்பாத்தி போடு. சாதா சப்பாத்தியா ஸ்பெஷல் சப்பாத்தியா? ரெண்டுக்கு என்னடி வித்தியாசம்? அதே 2 நாள் தான் வித்தியாசம். இட்லி இல்லனா தோசை ரெடி பண்ணு போ. இட்லி மாவுல தோசை ஊத்தலாமா, தோசை மாவுல இட்லி ஊத்தலாமா? ரெண்டு ஒண்ணு தானடி. பழைய சோத்தை வச்சிருக்க அதானே? பச்சை மிளகாயும் சேர்த்து வச்சிருக்கேன். போடி. ஏன்டி சமைக்கல? நைட்டு தூக்கமே இல்லடா, வாயில வண்டு பூந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ நீ தூங்கும்போது கூட வாயை மூட மாட்ட.